ஓமத்துடன் இதை சேர்த்து சாப்பிட்டால் எந்த நோய்கள் சரியாகும்? ஓமத்தை நீரில் கொதிக்க வச்சு அதோட பனை வெல்லம் சேர்த்து காலை வேளையில் அருந்தி வந்தீங்கன்னா உடல் பலம் பெறுங்க. வயிற்று பொருமல், வயிற்று வலி, அஜீரண கோளாறு உள்ளவங்க 100 கிராம் ஓமத்தை 1 லிட்டர் தண்ணீர் விட்டு கொதிக்க வச்சு அது பாதியாக வந்ததும் எடுத்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நோய்களுமே சரியாக ஆரம்பிச்சிடும். ஓமம், கடுக்காய் சேர்த்து முக்கடுகு, சித்தரத்தை, அக்கிர காரம், திப்பிலி வேர் இவைகளில் பொடியாக சம அளவு எடுத்து தண்ணீரில் சரிபாதி பனங்கற்கண்டு சேர்த்து காலை மாலை கொடுத்து வந்தீங்கன்னா தொண்டை புகைச்சல், இருமல் எல்லாம் நீங்கிடும். ஓமம், சுக்கு, சித்திரமூல வேர்பட்டை இந்த 3ஐயும் சமபங்கு எடுத்து ஒன்றாக சேர்த்து பொடித்து இதோட கடுக்காய் பொடி சேர்த்து அதில் கொஞ்சமாக எடுத்து மோரில் கலந்து கொடுத்தீங்கன்னா மந்தத்தன்மை நீங்குங்க. கொஞ்சமாக நீரில் 1 கரண்டி ஓமம் போட்டு அதில் கொதிக்க வச்சு அதில் 100 மில்லி தேங்காய் எண்ணெயை விட்டு மீண்டுமே கொதிக்க விட்டு வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிய கற்பூர பொடியை கலந்து இளஞ்சூடான இருக்கும்போது இடுப்பில் நல்லா தேய்த்து வர இடுப்பு வலி அப்படிங்கிற உங்களுக்கு குறையிறது நல்லா தெரியுங்க.